ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சளிக்கு ஒரு கஷாயம் ரெடி பண்ணுவோம். சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்பில் ஒரு கஷாயம் ரெடி பண்ணுவோம். இதுக்கு முதல்ல தூதுவளை எடுத்திருக்கேன். தூதுவளை கொஞ்சம் முள் இருக்கும், அதை சிசர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு ஓட்டிக்கலாம், கையில் குத்துவோம், பார்த்துங்க. இந்த அளவுக்கு குறப்பாக அரைச்சிங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் 6 லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் 5 பேர் குடிக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அதில் சேர்த்துடலாம். தண்ணி கொதிஞ்சிட்ருக்கு. ஒரு கைப்பிடி அளவு துளசி சேர்த்துக்கலாம். ஒரு 7 ஓமவல்லி இலை எடுத்துருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 5 இலை வெத்தலை கழுவி வச்சுருக்கேன். காம்பு நீக்கிட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருங்க. இதே அதிலே கிள்ளி அப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அதே மாதிரி குறப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு குறப்பாக அரைச்சிட்டு இதே அதிலே நம்ம சேர்த்துக்கலாம் கொதிக்கிறதுல. இதோட 5 கிராம்பு வச்சுருக்கேன், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 பல் பூண்டு, இஞ்சி மட்டும் ஒரு 10 கிராம் எடுத்துருக்கேன். இதையும் இந்த மிக்சியிலே சேர்த்துட்டு ஒரு குறப்பாக அரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. 500 ml வச்சோம், 400 ml வர அளவுக்கு நல்லா கொதிஞ்சொட்டி எடுத்துட்டு ஆற வச்சுட்டு, உங்களுக்கு இனிப்பு வேணும்னா பனங்கல்கண்டு சேர்த்துங்க. இதை காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு 1 hour கழிச்சு கூட குடிக்கலாம். காலையில் குடிக்க முடியல அப்படின்னாக்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குடிக்கலாம். தொடர்ந்து 3 நாள் குடிச்சிட்டு வந்திங்கன்னா சளி, இருமல், தொண்டை கரகரப்பு சரியாயிடும். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் பெப்பர் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பனங்கல்கண்டு எடுத்துக்கலாம், அப்பப்போ சேர்த்து குடிச்சிக்கலாம். இது பெரியவங்களுக்கு 100 ml குடிக்கலாம். சின்ன பசங்களுக்கு ஒரு 10 வயசுக்காரங்களுக்கு ஒரு 50 ml கொடுங்க, போதும். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு குடிச்சிட்டு ஆரோக்கியமாக இருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.